நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு 3 ரயில்வே ஸ்டாக்ஸு டிவிடெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த 3 ஸ்டாக்ஸ் என்னங்கிறதையே பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம டெலகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணாத நண்பர்கள் ஜாயின் பண்ணிடுங்க. உங்களோட டவுட்ஸையும் நீங்கள் அதிலே கேட்டுக்கலாம். அது ஒரு ஓப்பன் குரூப்பு தான். அதில் எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லை. நீங்கள் உங்கள் டவுட்டை கேட்கலாம். நமது நண்பர்களும் அவங்களுக்கு தெரிஞ்ச கருத்தை சொல்லுவாங்க. என்னால் முடிந்த அளவுக்கு நானும் உங்கள் சந்தேகத்தை தீர்த்து வைக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் நோட்டிஃபிகேஷனை தட்டி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு 3 ரயில்வே ஸ்டாக்ஸ், ரயில்வே சம்மந்தப்பட்ட 3 ஸ்டாக்ஸ் டிவிடெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒன்று IRCTC, இன்னொன்று RAILTEL, இன்னொன்று RITESன்னு சொல்லக்கூடிய கம்பெனி. இதை பற்றி வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். நம்ம IRCTCயை பற்றி போதுமான அளவு நிறைய பார்த்துட்டோம். இவங்க யார் என்னன்றதையும் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இந்தியன் ரயில்வே கேட்ரிங் டூரிசம் கார்பரேஷன் ஆஃப் லிமிடெட் அப்படிங்கிற கன்சர்ன் தான். இவங்க ரயில்வேவோட சிஸ்டர் கன்சர்ன் மாதிரி. இவங்க ரயில்வேவோட கேட்ரிங் அண்ட் டூரிசம்மை பார்த்துக்கிறாங்க. இப்போது லேட்டஸ்ட்டாக இந்தியாவிலேயே சொகுசு கப்பல் அதுக்கான டூரிஸ்ட்டையும் இவங்க IRCTC கண்டக்ட் பண்ணுறாங்க, சொகுசு கப்பலுக்கான. ஆமாம், அதனால இவங்களோட பிஸ்னஸ்ஸு என்றைக்குமே குறையாதுன்னு நான் ஏற்கனவே 2 வீடியோ போட்டிருக்கேன். 2 வீடியோவும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள். அதே மாதிரி டெலகிராம் குரூப்போட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இவங்க இன்றைக்கி இந்த ஸ்டாக்கு கிட்டத்தட்ட 1200 இந்த ஸ்டாக்கு இன்றைக்கி 3863 வரைக்கும் போய் வந்திருக்கு. இந்த ஸ்டாக்கு இப்போ ஸ்ப்ளிட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த ஸ்ப்ளிட்டு 1:5ன்னு வரும்போது எல்லோரும் கண்டிப்பாக வாங்குங்க. இது ஒரு லாங் டேர்முக்கு குறையே இல்லாத, போட்டியே இல்லாத ஒரு நிறுவனம்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதனால் இந்த ஸ்டாக்கை கண்டிப்பாக ஸ்ப்ளிட் அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் வாங்க. இப்போது டிவிடெண்ட் டேட்டு மட்டும் இவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி இந்த ஸ்டாக்கோட மார்க்கெட் கேபிடலைசேஷன் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 61,814 கோடி. இதோட டிவிடெண்ட் ஈல்டு 0.13% இருக்குது. EPS ஏர்னிங் பர் ஷேர் லாஸ்ட் 12 மந்த்ஸுக்கு பார்த்திங்கன்னா 18.56%, PE பார்த்திங்கன்னா 208.16% இருக்குது. செக்டார் PE பார்த்திங்கன்னா 167.78%, புக் வேல்யூ பர் ஷேர் 91.68 இருக்குது. இந்த ஸ்டாக்கோட ஃபேஸ் வேல்யூ 10 ரூபா. இதை தான் அவங்க ரெடியூஸ் பண்ணி ஸ்ப்ளிட்டு அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. இந்த 52 வீக் லோ பார்த்திங்கன்னா 1290 52 வீக் ஹை பார்த்திங்கன்னா 4019 வரைக்கும் போயிட்டு இப்போது 3875 அப்படிங்கிற ரேஞ்சில் ட்ராவல் ஆகிட்டுருக்கு. இந்த ஸ்டாக்கு இப்போ வாங்குகிறவங்களும் வாங்குங்க, இல்லை நான் ஸ்ப்ளிட்டுக்கு அப்புறம் வாங்கினா கண்டிப்பாக வாங்குங்க. நீங்களும் இந்த ஸ்டாக்கை பற்றி அனலைஸ் பண்ணி பாருங்கள். இந்த ஸ்டாக்கோட CAGRன்னு சொல்லக்கூடிய காம்பவுண்ட் ஆனுவல் க்ரோத் ரேட்டு பார்த்திங்கன்னா 174.9% ஒரு பெரிய விஷயம். அதனால தான் இந்த இடத்துல நான் இதையும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதோட டிவிடெண்டுன்னு பார்த்திங்கன்னா 29ஆம் தேதி 6ஆம் மாதம் ஜூனில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதோட ரெக்கார்ட் டேட்னு பார்த்திங்கன்னா 22/9/2021. எக்ஸ் டேட் பார்த்திங்கன்னா 21/9/2021. ஒரு ஷேருக்கு இவங்க 50% டிவிடெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்படி பார்த்தா ஒரு ஷேருக்கு 5 ரூபாய் டிவிடெண்ட் கிடைக்கும். கண்டிப்பாக இதை இப்போ வாங்கினாலும் இப்போ டிவிடெண்டுக்கு அப்புறம் இந்த ஸ்டாக்கு இறங்கும். அப்போது இன்வெஸ்ட் பண்ணுறவங்க இன்வெஸ்ட் பண்ணலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது RAILTEL கார்பரேஷன். இப்போது இந்த ஸ்டாக்கோட மதிப்பு 130 ரூபா அப்படிங்கிற விலையில் இருக்குது. இவங்க ஆப்டிக்கல் ஃபைபர் அண்ட் டெலிகாம் சர்வீசஸ், ரயில்வேக்கு சம்மந்தப்பட்ட எல்லா விஷயமும் எல்லா ஸ்டேஷனுக்கும் இவங்க தான் பண்ணுறாங்க. இவங்களோட மார்க்கெட் கேபிடலைசேஷன் பார்த்திங்கன்னா 4194 கோடி. உங்களோட டிவிடெண்ட் ஈல்டு 1.68% இருக்குது. 20 days ஆவரேஜ் 8,04,189 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்குது. EPS பார்த்திங்கன்னா 4.52 தான் இருக்குது க்ரோத்து ஏர்னிங் பர் ஷேரு. TTM PE 28.92%, செக்டார் PE 50.66% இருக்குது. ஷேரோட புக் வேல்யூ பார்த்திங்கன்னா 43.71%, 10 rupees ஃபேஸ் வேல்யூ 10 rupees. இதோட 52 வீக் லோ பார்த்திங்கன்னா 94 rupeesல இருந்தது. 52 வீக் ஹை பார்த்திங்கன்னா 189 அப்படிங்கிற ரேஞ்சில் ட்ராவல் ஆகிட்டு இருந்தது. இப்போது கிட்டத்தட்ட 130 ரூபா அப்படிங்கிறதுல ட்ரேட் ஆகிட்டுருக்கு. இந்த ஸ்டாக்கோட CAGR பார்த்திங்கன்னா 11.71% இருக்குது. இந்த ஸ்டாக்கோட டிவிடெண்ட் அனௌன்ஸ் டேட்டு பார்த்திங்கன்னா டிவிடெண்ட் அனௌன்ஸ் டேட்டு June 25 அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க.
ரெக்கார்ட் டேட்டு 22/9/2021, எக்ஸ் டிவிடெண்ட் டேட்டு 21/9/2021. இவங்க கிட்டத்தட்ட 12% டிவிடெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது ஒரு ஷேருக்கு ₹1.20 அப்படிங்கிற ரேஞ்சில் இவங்க டிவிடெண்ட் கொடுக்க போகிறாங்க. நம்ம அடுத்து பார்க்க போகிற இன்னொரு ஸ்டாக்கு ரைட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ரயில் இந்தியா டெக்னிக்கல் அண்ட் எக்கனாமிக்கல் சர்வீசஸ்ஸு. இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கிரியேட் பண்ணுறது இவங்களோட முக்கியமான வேலை ரைட்ஸ். ஆமாம், இப்போது இந்த ஸ்டாக்கோட ரேட்டு ₹280 அப்படின்னு ட்ரேட் ஆகிட்டுருக்கு. இதோட மார்க்கெட் கேபிடலைசேஷன் 6733 கோடி. இதோட டிவிடெண்ட் ஈல்டு பார்த்திங்கன்னா 4.64%. கிட்டத்தட்ட இபிஎஸ் பார்த்திங்கன்னா 18.38% ஆகிருக்கு. இதோட பிஇ பார்த்திங்கன்னா 15.24%, செக்டார் பிஇ 20.07% இருக்குது. இதோட புக் வேல்யூ பார்த்திங்கன்னா ₹103 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்குது. ஃபேஸ் வேல்யூ ₹10. இதோட 52 வீக் லோ ₹232.20, 52 வீக் ஹை ₹303 வரைக்கும் போயிருக்கு. இந்த ஸ்டாக்கையும் நீங்கள் கன்சிடர் பண்ணுங்கள். இதெல்லாம் டிவிடெண்ட் கரெக்டாக கொடுக்கக்கூடிய ஸ்டாக்ஸு. இதோட சிஏஜிஆர் ரிப்போர்ட்டு, சிஏஜிஆர் பார்த்திங்கன்னா 11% இருக்குது. இந்த ரைட்ஸுக்கு இவங்க டிவிடெண்டு 40% இன்னும் 40% டிவிடெண்ட் இஷ்யூ பண்ண போகிறாங்க. இதுக்கு ஒரு ஷேருக்கு ₹4 அப்படிங்கிற விதத்தில் கிடைக்கும். இதோட எக்ஸ் டிவிடெண்ட் டேட்டு 20/9/2021. இன்றைக்கி வாங்கினா தான் இது கண்டிப்பாக உங்களுக்கு டிவிடெண்ட் கிடைக்கும். அதனால தான் இந்த ஸ்டாக்ஸ் மூணையும் இன்றைக்கி நாளைக்கு 2 நாள் தான் இதோட எக்ஸ் டிவிடெண்ட் டேட்டாக இருக்குது, ரெக்கார்ட் டேட்டாகவும். நீங்கள் அதை பார்த்துக்கங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பற்றிய கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.